மக்களே பாருங்கள், நீங்கள் மீன்களுக்கு பொரி போட்டு பார்த்துருப்பிய, சோறு போட்டு பார்த்துருப்பிய, சாப்பிட்ருக்கோம். ஆனால் நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்ற மீனை பார்த்துருக்கீங்களா? நான் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது வந்தது, போட்டு பார்த்தா அது என்ன அழகாக சாப்பிடுது பாருங்கள் மக்களே. இதுதான் கறி மீன், உப்பாத்தில் வளர்கிற மீன். நம்ம நண்டு பக்கத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்ததுனால அதுக்கு சிறிது உணவளித்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றியாக இருந்தது. நன்றி, தேங்க்யூ.